ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு Shin ஸ்டுடியோ. எல்லாருக்குமே இனிய காலை வணக்கம். கிட்டத்தட்ட தமிழகத்தில் இப்போது ஒரு 20 மாவட்டங்களுக்கு நேற்று நைட்டே கனமழை எச்சரிக்கை விடுத்திருந்தாங்க. அதன் காரணமாக தமிழகத்தில் இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 3 பள்ளிகளுக்கு இப்போ விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. 3 மாவட்டத்தில் முதல்ல 3 மாவட்டங்களில் எந்தெந்த பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிச்சிருக்காங்கிறத பார்த்தலாம். அதற்கு பிறகு நாம் இன்னும் எந்தெந்த மாவட்டங்களுக்கு விடுமுறை வரப்போகுது அப்படின்னு தகவலை பார்த்தலாம். சரிப்பா 3 மாவட்டம்ல இப்போ கரண்ட் நிலவரப்படி 4 மாவட்டமாக அறிவிச்சிட்டாங்க. அதாவது தென்காசி, நெல்லை, கன்னியாகுமரி, திருநெல்வேலி. ஸோ இந்த 4 மாவட்டங்கள் இருக்கக்கூடிய பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் அனைத்துக்குமே இப்போ விடுமுறை வந்து அறிவிச்சாச்சு. இந்த 4 மாவட்டத்தில் இருக்க மாணவர்கள் எல்லாருமே ஹாப்பியாக வீட்டிலேயே என்ஜாய் பண்ணலாம். அதை தொடர்ந்து தமிழகத்தில் இன்னும் 20 மாவட்டங்களுக்கு மேலாக இப்போ கனமழை எச்சரிக்கை விடுத்து அதன் காரணமாக பல மாவட்டத்தில் மழையும் பேஞ்சிட்டு இருக்கு. ஸோ அந்த மாவட்டங்களுக்கெல்லாம் இன்னும் சற்று நேரத்தில் விடுமுறை வருவதற்கும் அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. அது எந்த மாவட்டங்கள்? அதாவது இப்போதைக்கு தென்மேற்கு மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவக்கூடிய வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியின் காரணமாக தான் மழையானது பெஞ்சிட்டு இருக்கு. அதன்படி இந்திய வானிலை ஆராய்ச்சி மையம் திருவள்ளூர் மாவட்டம், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, கரூர், திருச்சி, மதுரை, விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை மற்றும் தென்காசி ஆகிய மாவட்டங்களுக்கு தான் இப்போ கனமழை எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. இந்த மாவட்டங்கள்லாம் சொன்ன மாதிரியே மழையானது பேஞ்சிக்கிட்டு தான் இருக்கு. நைட்லேருந்து பல மாவட்டங்களில் பல இடங்களில் தொடர்ந்து விடாமல் மழை பெஞ்சிட்டு இருக்கு. ஒரு சில பகுதியில் விட்டு விட்டு பெஞ்சிட்டு இருக்கு. இதன் காரணமாக கூட ஒரு சில பகுதிகளில் இன்னும் விடுமுறை அறிவிக்காமல் இருக்கலாம். ஸோ இப்போதைக்கு கரண்ட்டில் உங்கள் மாவட்டங்களில் எந்தெந்த பகுதியில் மழை பெய்யுது அப்படிங்கிறத மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. ஏன்னா ஒருவேளை மழை பெஞ்சும் கூட உங்கள் பகுதியில் விடுமுறை அறிவிக்கப்படலை அப்படின்னா கண்டிப்பாக நாம் அந்த மாவட்ட ஆட்சியருக்கு நம்ம சூழ்நிலை எப்படி இருக்குது அப்படின்னும் நம்ம மாவட்டங்களில் எங்கே மழை பெஞ்சிட்டு இருக்கு அப்படிங்கிற தகவலை பகிர்மாறலாம். அதன் காரணமாக கூட உங்களுக்கு விடுமுறை அறிவிக்க அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் எல்லா மாணவர்களுமே ஸ்கூல் போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வீடியோ அப்டேட் பண்ணியிருக்கோமா அப்படிங்கிற செக் பண்ணி பார்த்துட்டு உங்கள் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறை விட்டுருக்காங்களா இல்லையா அப்படிங்கிற நியூஸை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஸ்கூல் போகலாம். அவசரப்பட்டு முன்கூட்டியே போனீங்க அப்படின்னா கட்டாயம் ஸ்கூலுக்கு போனதுக்கு பிறகு விடுமுறை அறிவிக்கப்பட்டால் திரும்பவும் நீங்கள் மழையில் நனைஞ்சிக்கிட்டு வீட்டுக்கு வர வேண்டிய ஒரு இக்கட்டான சுச்சுவேஷன் ஏற்படும். அதனால் உங்களுக்கு தான் கஷ்டம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் எல்லாமே பாதுகாப்பாக சேஃபாக இருங்க. ஸ்கூல் முடிஞ்ச வரைக்கும் விடுமுறை விடுறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வந்து ஃபாலோ பண்ணுங்கள்.